friends, welcome back to our channel. In this video, நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு எக்ஸைட்மென்ட்டான விஷயம் தான் பார்க்கறோம் சார். அது என்ன விஷயம் பாத்தீங்கன்னா ஹோம் அப்ளையன்ஸ் கடைக்கு வந்திருக்கோம். சோ இங்க பாத்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் ஹோம் அப்ளையன்ஸ். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மூலக்கரை பைபாஸோட இந்த பிரிட்ஜ் பக்கத்துல இருக்கு. இந்த கடைக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா சோ வெளியோட இங்க ரொம்ப பெஸ்டான ஒரு ஆஃபர்ல பண்ணி தராங்க. சோ நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அது என்ன நம்ம உள்ள போய் பாத்துருவோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஹலோ சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த ஃபீல்டில் ஆக்சுவலாக வந்து இந்த ஹோம் அப்ளைன்ஸ் ஃபீல்டில் நீங்கள் எவ்வளோ வருஷமா இருக்கீங்க? 15 இயர்ஸ் இருக்கு சார். 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் நம்ம இருந்தோம். ஸோ சர்வீஸ் இன்ஜினியராக பிலி வால்பிலையும் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா. அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ சர்வீஸ் அந்த ப்ரைவேட் போட்டால் சேல்ஸ் ஆகுது. 20 to 40 ஆல்ரெடி வெங்கடேஸ்வரா நம்ம எல்லாமே நிறைய பார்த்துருப்பீங்க வீடியோஸில். அது தனி ஷோரூமு. இப்போ வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் அண்ட் தென் ஹோம் அப்ளைன்சஸ் ஃப்ரெஷ். ஆமாம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணும், ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்கணும். நீங்கள் வந்து என்னென்ன ஹோம் அப்ளைன்ஸ் சார் நம்ம பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா ஹோம் அப்ளைன்ஸில் எல்லாமே இருக்கும் சார். வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், ஏசி, டிவி, அண்ட் தென் மைக்ரோ ஓவன், டிஷ் வாஷர், ட்ரையர், அண்ட் தென் ஃபர்னிச்சர் ஐட்டம்ல பீரோ, கட்லு, அண்ட் தென் சோஃபா செட், ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு கல்யாணத்துக்கு தேவையான அனைத்துமே நம்மள்ட்ட இருக்குது சார். அது ஓகே சார். இப்போ என்னென்ன பெஸ்ட் ஆஃபர்ஸில் பண்ணுறீங்க? பெஸ்ட் ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா 30 inches டிவி வந்து 799 டிவி இருக்குது சார். 799 ஆமாம், 799 டிவி. அதே 30 inches ஸ்மார்ட் டிவி 9990 கொடுக்குறோம். 9990 ஸ்மார்ட் டிவி. அது 43 inches டிவி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறது தான். 43 inches டிவி வாங்கினா ஒரு வாஷிங் மிஷினும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதே சேம் இந்த ஆன்லைன் ரேட்டு 27,000 அது. அந்த ரேட்டுக்கு கொடுத்து 10,000 ஒருத்தர் வாஷிங் மிஷின் ஃப்ரீயாக பர்ஸ் கொடுக்குறோம். கொடுக்குற வாஷிங் மிஷினுக்கு 5 years வாரண்டி இருக்கு. நான் ஃப்ரீ கொடுக்குறாங்களா, லோக்கல் பிராண்ட் கொடுத்துருவாங்களா நினைக்க வேண்டாம். ஸோ இதுதான் அந்த வாஷிங் மிஷின். ஓகேங்களா. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 years வாரண்டி, 6.5 kg 5 years வாரண்டியோட இருக்கும். ஓகே, 5 years வாரண்டி பிராண்டட். ஓகே, கெல்வினேட்டர் பிராண்ட். ஓகே. சோ உங்களுக்கு லோக்கல் பிராண்ட்லாம் கொடுக்கல, கெல்வினேட்டர் பிராண்ட். பிரைஸ் வந்து எவ்வளவு பெஸ்ட் பிரைசிங் நீங்க பண்றீங்க சார்? வெளியில எந்த ஷோரூம்ல கேட்டுடுவாங்க சார். ஓகேங்களா. நம்ம என்ன பெஸ்ட் பிரைஸ் என்ன பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா. நீங்க என்ன பிரைசிங் பார்த்தாலும் சரி, நம்மளோட பிரைஸ் எப்பயுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல இருக்கும். ஹோல்சேல். சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல எப்படி நம்ம கொடுக்க முடியுதுன்னா, நம்ம பர்ச்சேஸ் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தாலும் கடைகளுக்கு நம்ம சப்ளையும் போயிட்டு இருக்கு. ஸோ கடைகள் சப்ளை போட்டுருக்கோம், ஹோல்சேல் ரேட் கஸ்டமருக்கு அதே ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், இப்போ இந்த டிவி பார்த்து சொல்லியிருந்தோம். ஓகேங்களா. ஸ்டாட்டிக் பேசிக் மாடல்ஸ். இது ஹை எண்ட் மாடல். பேசிக் மட்டும் தான் இருக்கா, எல்லாம் கிடையாது. ஹை எண்ட் மாடல் 75 inches டிவி. 75 inches. இது வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ 1,30,000 சார். நம்ம ஆஃபர் பிரைஸ் 98,000 ஒன்லி. 98,000 கொடுத்து இது கூட 30 inch LED டிவி ஃப்ரீயா கொடுக்குறேன். இது கூட 30 inch டிவி ஃப்ரீயா கொடுக்குறோம். 32 inches டிவி ஃப்ரீயா தெரியும். டிவி ஃப்ரீயா கொடுக்குறோம். சோ பிரைஸ் வேற லெவல்ல இருக்கு நம்ம பிரைசிங் எல்லாமே. சூப்பர்ண்ணா. ஓகேங்களா. சோ இது 65 75 inches அந்த பாத்தீங்கன்னா 65 inches. சோ 65 inches டிவி வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க. ஜஸ்ட் இதெல்லாம் 53,000. 65 inch 53,000 கொடுத்து இது கூட ஸ்மார்ட் வாட்ச் ஃப்ரீயா கொடுக்குறோம் சார். 50 inches ஹைசென்ஸ் டிவி. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா இதுல யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், பிரைம் வீடியோ, ஹாட்ஸ்டார், and then 30 watts பவர்ஃபுல் ஸ்பீக்கர் இருக்கு. அந்த டால்பி ஆடியோ வெர்ஷன். இது டால்பி ஆடியோஸ் பாத்தீங்கன்னா மாடல்ல யூஸ் பண்றது தான் டால்பி ஆடியோஸ் சொல்லுவாங்க. ஓகேங்களா. அல்ட்ரா ஹெச்டி 4K டிவி, ஆண்ட்ராய்டு, அந்த கூகுள் வாய்ஸ் கமாண்ட் ரிமோட்டோட இருக்கும். இது பெஸ்ட்லெஸ் மாடல். பெரிய மாடல்ஸ் எல்லாம் வித் ஃப்ரேமோட வரும். இது வித்தவுட் ஃப்ரேம்ல இருக்கு. ஆன்லைன் செக் பண்ணா கூட பாத்தீங்கன்னா 1 year வாரண்டி இருக்கும். நமக்கு 3 years வாரண்டி இருக்கும். 34,990 கொடுக்குறோம். 34,990 55 inch டிவி கொடுத்து அது கூட ஒரு ஸ்மார்ட் வாட்ச் ஒன்னு 2,500 ஒருத்தர் ஸ்மார்ட் வாட்ச் ஃப்ரீயா கொடுக்குறோம். 50 inches டிவி தான் இருக்கிறதுல. இது 43 inches. 43 inches கூகுள் டிவி. இப்ப இருக்கிறதுல பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் அப்டேட் பாத்தீங்கன்னா கூகுள் டிவி தான். கூகுள் டிவில அல்ட்ரா ஹெச்டி 4K அந்த 3 years வாரண்டி. ஓகேங்களா. இல்ல 3 years வாரண்டில அந்த ரிமோட், ப்ளூடூத், ஸ்கிரீன் மிரரிங், அந்த ஹாட்ஸ்டார் எல்லாமே இதுல இருக்க ஆப்ஷன்ஸ் தான். ஓகேங்களா. இது வந்து பாத்தீங்கன்னா 29,990 கொடுக்குறோம் சார். வாஷிங் மிஷின்ல என்னென்ன டைப்ஸ் இருக்கு? ஸோ வாஷிங் மிஷினை பொறுத்தவரைக்கும் செமி ஆட்டோமேட்டிக், ஆட்டோமேட்டிக், அந்த ஃப்ரண்ட் லோடு. ஸோ டாப் லோடு வாஷிங் மிஷின் எல்லாமே இருக்கு. பேசிக் வாஷிங் மிஷின் 7,990 இருந்து வாஷிங் மிஷின் இருக்கு. அது 5 years வாரண்டியோட. வாஷிங் மிஷின் 6.5 kg அந்த 5 years போத் மோட்டர் வாரண்டி. யூஸ்வலா எல்லா கம்பெனியும் வந்து பாத்தீங்கன்னா 1 year வாரண்டி கொடுப்பாங்க. இது போத் மோட்டர் 5 years வாரண்டி. 7.5 kg 8 kg எல்லா மாடலுமே இது அவைலபிள் தான். லேட்டஸ்ட் மாடல் இது. ஸ்மார்ட் டோர் ஆப்ஷன் இது. லாயர் ஹேவல்ஸ் பிராண்ட். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வோல்டாஸ் இருக்கும். வோல்டாஸ், கெல்வினேட்டர், ஒனிடா, வேர்ல்பூல், மேஜர் பிராண்ட்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் தான் சார். வேர்ல்பூல், அந்த ஹேவல்ஸ், லாய்டு, எல்ஜி, சாம்சங். ஸோ செமியே பாத்தீங்கன்னா 10க்கு மேல நம்ம டிஸ்பிளேல இருக்கும். 10 15 பீஸ் டிஸ்பிளேல இருக்கும். லாய்டுன்னு சொன்னீங்களா? ஆமா சார். அதோட பிரைஸ் என்ன சார்? 13,990 சார். 13,990 ஒன்லி. 7.5 kg 13,990 கொடுத்துட்டு இருக்கோம். அது வாங்குற வாஷிங் மிஷின் வாங்குற கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே
ப்ளூடூத் ஏர்பாட் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். முன்னாடி செமி பார்த்தோம். இந்த டாப் லோட் ஆட்டோமேட்டிக் எல்ஜி 6.5 kg, சாம்சங் 7 kg, அந்த பாஷ் வாஷிங் மிஷின், அந்த லாய்டு ஹேவல்ஸ் பிராண்ட். இது ஹேவல்ஸ் பிராண்டும் நல்லாவே தெரியும், நல்ல ஹை குவாலிட்டி இருக்கும். ஸோ ஹெவி குவாலிட்டி தான் எல்லாமே. இது அந்த லாய்டில் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடையில் ஒரு கஸ்டமர் இருக்காரு. ஸோ அவர்கிட்ட நம்ம நீங்கள் எங்கேருந்து சார் வரீங்க? திருச்சியிலேருந்து வராங்க. திருச்சியிலேருந்து யூடியூப்லலாம் இது பார்த்தேன் நான். அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸும் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி கம்மியான பிராண்ட்லேயே வந்து கம்மியான இதில் கிடைக்குது, மற்ற ஷோரூமில் கிடைக்கிறத விட வந்து கம்மியான இதில் கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் யூடியூப்லையும் பார்த்தேன், டீட்டெயிலாக பார்த்துட்டு தான் நான் திருச்சியிலேருந்து வரேன். சூப்பர் சார். இப்போ எப்படி சார் பிரைஸ்ல எப்படிங்க? அஃபோர்டபுளான பிரைஸா? பிரைஸ் எல்லாம் வெளியில கம்பேர் பண்ணும்போது ஓகே, ஒன்றும் ரொம்ப இதெல்லாம் கிடையாது. நல்லா இதாக தான் பண்ணி கொடுக்குறாங்க. நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. ஓகே சார், ரொம்ப சந்தோஷம் சார். ஸோ இது மட்டும் இல்லை, நம்ம பார்த்தீங்கன்னா இதோட சேர்ந்து ஒரு ஆஃபர் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். 2000 ஒருத்தர் வாட்ச் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,30,000 டிவியை 99 கொடுத்து அது கூட ஸ்மார்ட் வாட்ச் ஃப்ரீயா கொடுத்துறோம். நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார். ஸோ என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே சார். ஸோ அப்புறம் இன்னொரு கொஸ்டின் உங்ககிட்ட கேட்கணும். இப்போ இது மாதிரி பீசஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிராச்சஸ், இந்த மாதிரி டென்ட்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட் வச்சிருக்கீங்க? இது ஆல்ரெடி நம்ம பண்ணிட்டு இருந்தது தான் சார். பக்கத்தில் அது தனி செப்பரேட்டா வச்சிருக்கோம் ஷோரூம். அது 20 to 50% வரைக்குமே டிஸ்கவுண்ட் இருக்கும். அது தனி செப்பரேட் ஷோரூம். அது நம்ம மினி பேக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் பார்த்துட்டு வர கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே பெஸ்ட் ஆஃபர் இருக்கு. அது கிஃப்ட்ஸும் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நல்லா என்ஜாய் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐகான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணாதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஸோ அவங்களோட சேம் பிரான்ச்சு இங்கே பக்கத்தில் இருக்கு. ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, புதுசாக வந்த மெட்டீரியலில் லைட்டாக மைல்டாக ஸ்க்ராட்ச் இருக்கும், டென்ட் இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா 20 to 40% டிஸ்கவுண்டிங் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் நம்ம அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.